கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு நம்ம ஒரு டெக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சைக்கிள் அன்பாக்சிங் தான். ஸோ இதோட கம்பெனி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா CRADIAC ஸ்குவாட் 21 கிரே ஆரஞ்ச் 29 இன்ச் மவுண்டைன் சைக்கிள் தான். ஸோ நாங்கள் இது எதில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா அப்போ நாங்கள் வாங்கும்போது ஒரு 11.5K ஆர் சம்திங் இருந்தது. இப்போ இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12K. ஸோ இதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து அவங்களெல்லாம் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து என்னென்ன ஃபிட் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்டேரிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெடல், அப்புறம் டேஞ்சர் ஹசார்ட்ல, ஸோ அதெல்லாம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பண்ணணும். ஸோ ரொம்பலாம் வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் திங் அது மட்டும் தான் ஃபிட்டிங் பண்ணணும். அப்புறம் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஏர் ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்து சைக்கிள் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ஃபிட்டிங் வந்து அவங்களே கொடுத்த சைக்கிள் தான். ஜஸ்ட் நம்ம வந்து பேசிக் திங் மட்டும் வந்து இது பண்ணணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து என்னென்ன இருக்குது, அது என்னென்ன டூல்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து இதில் வந்து ஃபிட்டிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஒரு டெக்குங்கிற சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தால் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தேங்க்யூ கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ பார்க்க நீங்கள் நம்ம ஊர் டெக்குங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பை கைஸ்.